ஹாய் எவ்ரிவன், நம்ம லவ்லி நேச்சரில் 5th வீடியோவில் இருக்கும். ரொம்ப அழகாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட்னால. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஃபிஷ்ஷுனால் இரும்ப முடியுமா, தும்ப முடியுமா, இல்லை அழுகதான் முடியுமா அப்படின்றது ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளனேஷனோட இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே நம்ம ஃபிஷ் டேங்க்கில் நம்ம ஒரு சில விஷயங்களை நோட் பண்ணியிருப்போம். மீன் நம்ம பேசுகிறத கேட்குறத நோட் பண்ணியிருப்போம், இல்லை அதில் எதனா ஒரு பொருள் இருந்தது அப்படின்னா அந்த பொருளை அது ஸ்மெல் பண்ணுறதையும் நோட் பண்ணியிருப்போம். அண்ட் அதே மாதிரி அந்த ஃபிஷ்ஷு நம்மளை பார்க்குறதையும் நம்ம நோட்டீஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த 3 விஷயத்தை நம்ம நோட்டீஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். என்ன, ஃபிஷ்ஷுனால் இரும்ப முடியுமா, தும்ப முடியுமா, இல்லை அழுகதான் முடியுமா அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு காஃப், அதாவது ஃபிஷ்ஷுனால் இரும்ப முடியுமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா சிம்பிளாக அதனுடைய பதில் ஆமாம் அப்படின்னு சொல்லிடலாங்க. ஆமாம், ஃபிஷ்ஷுனால் இரும்ப முடியும், ஆனால் தும்புறதும் அழுகிறதும் இதனால் பண்ணவே முடியாது. சரி, பொதுவாக நம்ம இரும்புறதை நம்ம வாலண்டியர் அண்ட் இன்வாலண்டியர் அப்படின்னு சொல்கிறோம். இன்வாலண்டியர் அப்படின்னா அதுவாகவே நடக்கிறத நம்ம இன்வாலண்டியர் அப்படின்னு சொல்லுவோம். வாலண்டியர் அப்படின்னா நம்ம கிரியேட் பண்ணுறதை நம்ம வாலண்டியர் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக நம்ம சுவாசிக்கும் போது நம்ம சுவாசிக்கிற இடத்துல ஒரு டஸ்ட் பார்ட்டிக்கலோ இல்லை எதனா ஒரு பாக்டீரியாவோ போச்சு அப்படின்னா நம்ம அதை இரும்புவோம். இல்லை ஒரு நைட் டைமில் நம்ம எதனா கொசு நம்ம வாயில் போகிறத நம்ம நிறைய நோட் பண்ணியிருப்போம். அது வெளியே எடுத்துகிட்டு வரதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இரும்ப ட்ரை பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த ஃபிஷ்ஷும் வாட்டரில் இருக்கும்போது அதுலேயும் ஒரு சில பாக்டீரியாஸ் இருக்கும். அந்த பாக்டீரியாஸ் அது தன்னுடைய கில்ஸ் வழியாக இன்ஹேல் பண்ணும்போது அந்த வாட்டரில் இருக்கிற ஆக்சிஜனை அது சக் பண்ணும் இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் அந்த வாட்டரில் அந்த கில்ஸ் வழியாக அது ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ணும்போது அந்த இடத்துல பாக்டீரியாவோ இல்லை டஸ்ட் பார்ட்டிகல்ஸோ போச்சு அப்படின்னா அதனுடைய வென்டிலேஷன் சைக்கிள் ஸ்ட்ரக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதை பாதுகாக்கிறதுக்காக இந்த மீன் இரும்புமாங்க. இது நமக்கு தெரியாத ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் நான் நினைக்கிறேன். இந்த ஃபிஷ்ஷுனால் ஸ்னீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோன்னா முதல்ல இந்த ஸ்னீஸுக்கும் காஃபுக்கும் என்னதான் வித்தியாசம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். காஃப் அப்படின்றது நம்ம வாலண்டியர் அண்ட் இன்வாலண்டியராக பண்ணிக்கலாம். இன்வாலண்டியர் அப்படின்னா அதுவாக நடக்கிறது காஃப், அதாவது காஃப் அப்படின்றப்ப இருமல் இல்லையா, அதுவாக நடக்கிறதும் இருக்குது. அதே மாதிரி நம்மளாவும் அந்த இருமலை கிரியேட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நைட் டைமில் சம்டைம்ஸ் கொசு நம்ம வாயுவில் போகிறத நம்ம நோட் பண்ணியிருப்போம். அந்த கொசுவை வெளியே எடுத்துகிட்டு வரதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இரும ட்ரை பண்ணுவோம். அப்போது வாலண்டியராகவும் இருமலாம், இன்வாலண்டியராகவும் இருமலாம். அப்போது ஸ்னீஸ் அப்படின்றது என்ன, இன்வாலண்டியர், அதுவாக நடந்தது தான் ஸ்னீஸ். அப்போ இந்த 2 ப்ராசஸ்லேயும் காமனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஏர் தாங்க. ஸ்னீஸில் என்ன நடக்கும் அப்படின்னா ஏர் மேக்ஸிமம் கிரேட்டர் ப்ரெஷரில் வெளியே வரும். அப்போ இந்த காஃபில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம லங்ஸ் வழியாக வெளியே வர்ற அந்த ஏர் த்ரோட்டில் எதனா ப்ராப்ளம்ஸ் இரிட்டேஷன்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம காஃப் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணிவிடுவோம். அப்போ இந்த 2 கேஸ்லேயுமே நமக்கு என்ன பாசிபிள்ஸ் அப்படின்னா ஏர் தான். அப்போது ஃபிஷ்ஷுன்னு எடுக்கும்போது ஃபிஷ்ஷுக்கு லங்ஸே கிடையாது, இது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அப்போது லங்ஸே கிடையாது அப்படின்றப்போ இது எப்படி ஆக்சிஜன் எடுக்குது அப்படின்னா அதுதாங்க நேச்சரு. ஸோ வாட்டரில் இருக்கிற ஆக்சிஜனை கொஞ்சம் அது சக் பண்ணி அது உயிர் வாழும். ஸோ இந்த இடத்துல லங்ஸே இல்லாதப்போ இதனால் ஸ்னீஸ் பண்ணவே முடியாது. சப்போஸ் அந்த மீனுக்கு லங்ஸ் இருந்தது அப்படின்னா எந்த ஒரு மீனுமே தண்ணிக்குள்ளே இருக்காதுங்க, மேலே மதக்கிறத தான் நம்ம நோட் பண்ணியிருப்போம். ஏன்னா லங்ஸ் என்னது, ஃபுல் ஆஃப் ஏர். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஃபிஷ்ஷுனால் அழுக முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக இது சாத்தியமே இல்லைங்க. ஏன்னா ஃபிஷ்ஷுக்கு அந்த செரிப்ரல் கார்டெக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. அப்படின்றனால இதனால் அழுக முடியாது. அது மட்டும் இல்லாமல் இது அண்டர் வாட்டரில் இருக்கிறனால இது பாசிபிளே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் ஹியூமனுக்கு தான் சேட்னஸ், ஹாப்பினஸ், டிப்ரெஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா இந்த ஃபிஷ்ஷுக்கும் அது எல்லாமே இருக்குது. நியூயார்க் டைம்ஸ் ஆர்டிகல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபிஷ்ஷு ஹாப்பினஸாக இருக்கும்போது அது அந்த ஃபிஷ் டேங்க்கில் ஃபுல்லாக சுற்றி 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 மேலே கீழே ஜாலியாக இருக்குமாங்க. நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் இந்த ஃபிஷ் டேங்க் இருந்ததுன்னா அந்த ஃபிஷ்ஷினுடைய கண்டிஷனை நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த ஃபிஷ்ஷு ஹாப்பியாக இருந்தது அப்படின்னா அது டேங்கை ஃபுல்லாக சுற்றி ஜாலியாக இருக்குமா. இதே அந்த ஃபிஷ்ஷு ரொம்ப சேடாக இருந்தது அப்படின்னா அது எதுனா ஒரு ஓரத்தில் நீங்கள் வச்சுருக்கிற அந்த கல்லாகட்டும் இல்லை குட்டி குட்டி செடியாகட்டும் அதுக்கு பக்கத்தில் போய்ட்டு அது பதுங்கிக்குமா. ஸோ அந்த மாதிரி பதுங்கும் போது ரொம்ப கிளியராக தெரியுது அது டிப்ரெஷனில் இருக்கு அப்படின்னு. அப்போ மீனை டிப்ரெஷன்ல இருந்து நம்ம எப்படி வெளியே எடுத்துட்டு வர்றது அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான ஃபுட்டை முதல்ல கொடுங்க, ஃபீட் பண்ணுங்க கரெக்டாக. அது மட்டும் இல்லாமல் அந்த டேங்க் கொஞ்சம் குட்டியாக இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு அதை கொஞ்சம் பெருசாக ஆக்கிக்கோங்க.
ஃபிஷ் வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கனையும். தேங்க்யூ. ஹெல்ப் அதர்ஸ் வித் அ ஸ்மைல்.